வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஊர் டீ குவைத்தில் வந்து டீ குடிக்க போகிறேன். அதுதான் இப்போ வந்து வீடியோ எடுத்துக்கிட்டுருக்கேன். இப்போ போய்கிட்டுருக்கேன். பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இருக்குது ஹோட்டலு. டீ குடிக்க போய்கிட்டுருக்கோம். இங்கே வந்து எல்லாத்தையும் வீடியோ எடுக்கக்கூடாது. இங்கே அரபு நாட்டில் வந்து தடைப்பட்டிருக்கு வீடியோ எடுக்கிறது. நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம வந்து மற்றதை வந்து இது பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து சட்டப்படி குற்றம். இங்கே இதை பாருங்கள், இந்த ஹோட்டலு டீ குடிக்க வந்திருக்கேன். நம்ம ஊர் டீ. இங்கே குளிர் அதிகமாக இருக்குல்ல நண்பர்களே, அதான் பாருங்கள் பாலு ஹோட்டல். பச்சி இருக்கு, வாடா வாங்கிங்களா டீ ஒன்று. நம்ம ஊர் டீ கடை இதுதான் நம்ம ஊர் டீ.